Hi all, வணக்கம். Welcome to my channel Home to Heart. See the home, feel the heart. Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ Sobo fountain கிட்டோட unboxing. வீட்டில் நம்ம செட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஃபவுண்டன். இந்த ப்ராடக்டை நான் அமேசானில் தான் வாங்கினேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். Sobo fountain கிட் எவ்வளோ சின்ன பேக்கில் வருதுன்னு பாருங்கள். ஸோ நம்ம லேடிஸ் கூட அசம்பிள் பண்ணலாம் ஈஸியாக. நல்ல பேக்கிங்கில் டேமேஜ் இல்லாமல் வந்திருக்குங்க. இதில் 2 டைப் இருக்குது. ஒன்று ஸ்ப்ரே டைப், இன்னொன்று ஃப்ளோயிங் டைப். நம்ம எப்படி வேணுமோ மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் அதோட பார்ட்ஸ். இந்த பார்ட்ஸை வச்சு இப்போ ஸ்ப்ரே டைப்பை நம்ம எப்படி அசம்பிள் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். அடுத்தது ஃப்ளோயிங் டைப். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ப்ரே நாசிலை இந்த பார்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்தது 2 பைப் இருக்குது. அது ஹைட் அட்ஜஸ்ட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ் வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணணும். 40 வாட்ஸ் மோட்டர் போட்டால் தான் தண்ணிக்கு ஸ்பீடு இருக்கும். கீழே இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். இதுதான் மோட்டரோட ஃபிக்ஸ் ஆகும். இது ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் இதுதாங்க ஃபஸ்ட் மாடல் ஸ்ப்ரே டைப். நம்ம ஹைட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பைப்பை யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோயிங் டைப். ஸோ இதுக்கு மேலே இருக்கிற அந்த போர்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளோயிங் டைப்போடதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் 2வது டைப். ஒரே பேக்கில் 2 ஃபவுண்டன். இந்த நாபை யூஸ் பண்ணி தண்ணியோட ப்ரெஷரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போது 2 ஃபவுண்டனோட டெமோவும் நம்ம பார்க்கலாம். இதுதான் ஸ்ப்ரே டைப் ஃபவுண்டன். இதுக்கு கீழே மோட்டர் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மோட்டரோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன பால்கனி இல்லை டெரஸில் ஒரு கார்டன் செட்டப் பண்ணலாம். அடுத்தது ஃப்ளோயிங் டைப் ஃபவுண்டன். இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு அடியில் நம்ம லைட் செட்டிங் எல்லாம் பண்ணால் நைட் டைமில் பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் ஒரு அழகான கார்டன் செட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.